ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கோயில்பட்டி வீரலட்சுமி சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு காளான் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிம்பிளான காளான் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். வீட்டில் உள்ள அரிசி தாங்க எடுத்துருக்கிறேன். இது 1/2 கிலோ அளவு இருக்குங்க. வீட்டில் உள்ள அரிசி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க தேவையான அளவு, பிரியாணி மசாலா, மல்லித்தூள், மல்லி இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸான வெங்காயம் 2 எடுத்துருக்கிறேன், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தக்காளி வந்து மீடியம் சைஸ் 2ங்க. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி காளான் ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. வச்சு ஒரு குக்கரில் தாங்க நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். உங்களுக்கு நெய் வேணால் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸான 2 வெங்காயம். வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும், கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம இப்போ வெங்காயத்தை வதக்கிடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற 2 தக்காளி, 4 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தக்காளி வந்து கொலைய வேகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. மசாலாலாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு 1.5 ஸ்பூனுங்க. 1 ஸ்பூன் பிரியாணி மசாலாங்க. பிரியாணி மசாலாவையும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம இப்போ வதக்கிடலாம். அதோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம காளானை சேர்த்துடலாம். பெரிய காளானாக இருந்தால் நீங்கள் 2 துண்டாக கூட உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி காளான்லேருந்து தண்ணி விட்டு இப்போ வந்து மல்லித்தலை சேர்த்துக்கலாம். மல்லித்தலை சேர்த்தாச்சுங்க. அடுத்து இப்போ நம்ம புதினா சேர்த்துக்கலாம். புதினா, மல்லித்தலை எல்லாம் சேர்த்து வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒன்றா வச்சு மிளகாத்தூள் 1 ஸ்பூனுங்க. மல்லித்தூள் 1.5 ஸ்பூனுங்க. எல்லாம் சேர்த்து மசாலாலாம் சேர்த்து அதோட ராஸ்மல் போகிற வரைக்கும், பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வதக்கலாங்க. எதுவும் சேர்க்கல. பிரியாணி இலை மட்டும் ஒரு 5லேருந்து 6 இலை வரை சேர்த்துருக்குங்க. இப்போ மசாலாவோட ராஸ்மெல்லாம் கொஞ்சம் போயிடுச்சுங்க. இப்போ வந்து 1 டம்ளர் அரிசிக்கு நான் 2.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் வீட்டரிசி வைக்க கொஞ்சம் டைம் எடுக்கிறதுனால நான் 1க்கு 2.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். நான் இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி கொதிச்சோடனே நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் ஊறி இருக்குங்க. அந்த அரிசியை நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்புங்க, கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு உப்பு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. அரிசி போட்டாச்சுங்க. அரிசி போட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை மூடி வச்சுக்கலாங்க. வெயிட் போட்டு மூடி வச்சுக்கலாம். குக்கர் வெயிட் போட்டு மூடி வச்சாச்சுங்க. மூடி போட்டு நான் இது ஒரு 2 விசில் தாங்க விட போகிறேன். ஏன்னா 1க்கு 2.5 தண்ணி வச்சுருக்கிறதுனால நான் இதை வந்து 2 விசில் தான் வச்சுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விசில் வந்துருச்சுங்க. இது வந்து 2வது விசில் வரப்போகுது. 2 விசில்லே நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம ஏர் போகட்டும். உடனே ஓப்பன் பண்ணிடாதீங்க. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணணும். ஏர் போன விட்டு தான் நம்ம இதை ஓப்பன் பண்ணணும். பார்த்தீங்கன்னா உதிரியான காளான் பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. காளான் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா நான் சைடிஷ் வந்து தயிர் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இந்த காளான் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கோவில்பட்டி வீரலட்சுமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.